ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் மஹிதீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெனோவோ லேப்டாப்பில் விண்டோஸ் 8.1 அப்புறம் 10.1 சாஃப்ட்வேர் OS வச்சுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக தான் இது ரெடி பண்ணுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமயத்தில் ஹேங் ஆகுது. இது வந்து ரொம்ப லோடிங் ஆனாலோ இல்லை வைரஸ் ஏறிட்டாலோ ரொம்ப ஹேங் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டிங்ஸில் போய்ட்டு சேஞ்ச் பி செட்டிங் போயிட்டு இல்லாட்டி ஜென்ரலில் போயிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஃப்ரெஷ் யுவர் பிசி வித்தவுட் அஃபெக்டிங் யுவர் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். ரெஃப்ரெஷ் யுவர் பிசி வித்தவுட் அஃபெக்டிங் யுவர் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த இதை கெட் ஸ்டார்டட் அப்படி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களில் உள்ள ஆப்பு எல்லாமே வந்து இதாயிரும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீஸ்டார்ட் ஆகி ரெஃப்ரெஷ் ஆகி உங்கள் லேப்டாப் வந்து OS போட்ட மாதிரி அழகாகிடும். இது நான் பண்ணிட்டேன். இதை பண்ணாதவங்க இதை பண்ணிக்கிறீங்க. அதே போல் உங்களுக்கு வந்து இதோட ப்ராப்ளம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் கேட்காது. ஸ்பீக்கர் சவுண்டு வந்து ரொம்ப கம்மியாக கேட்கும். நீங்கள் என்ன தான் 100-200 வச்சுருந்தாலும் அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கேட்கும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த OS போடலாம் தேவையில்லை, ஸ்பீக்கர் மாற்ற தேவை. ரெஃப்ரெஷ் யுவர் பிசி வித்தவுட் அஃபெக்டிங் யுவர் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கும் பாருங்க. அதாவது பிசி செட்டிங்கில் போயிட்டு ஜென்ரலில் போயிட்டு ரெஃப்ரெஷ் யுவர் பிசி வித்தவுட் அஃபெக்டிங் யுவர் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத கெட் ஸ்டார்டட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆப் எல்லாமே அழிஞ்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிரும் உங்கள் லேப்டாப். இதுதான் கைஸ், சிம்பிள் மெத்தட் ஆஃப் மஹிதீன். Thank you guys.